ஹாய் வணக்கம். நீங்கள் ஷீரடி போகணுன்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலக்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியலையா? எவ்வளோ நாள் தேவைப்படும், எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படும், அண்ட் தென் எப்படி போகிறது, இதை பற்றி இந்த வீடியோவில் ஜஸ்ட் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டேரக்ட் ஃப்ளைட் சென்னையிலேருந்து உங்களுக்கு வந்து யாத்ரா, மேக் மை ட்ரிப், ஈஸி ட்ரிப் அப்படின்னு சொல்லி மல்டிபிள் வெப்சைட்ஸ் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னையிலேருந்து ஷீரடிக்கு என்னென்ன ஃப்ளைட்ஸ் இருக்குதுன்னு தெரியும். ஜஸ்ட் ஒரே ஒரு ஃப்ளைட் தான் இருக்குது. ஸ்பைஸ் ஜெட் ஃப்ளைட் வந்து டெய்லி பேசிஸில் வந்து ஆஃப்டர்நூன் 12:10 ஸ்டார்ட் ஆகும். அந்த ட்ரெயின் வந்து 2 o'clock ஷீரடி ரீச் ஆகும். இதோட ட்ராவல் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட் 2 hours. அண்ட் தென் சிமிலர்லி வந்து ஷீரடியிலேருந்து டெய்லி பேசிஸில் வந்து ஃப்ளைட்ஸ் 2:30 ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஃப்ளைட் வந்து 4:30 சென்னை ரீச் ஆகுது. இதோட ட்ராவல் அப்ராக்சிமேட்லி 2 hours. அண்ட் தென் இதோட சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 4,000 rupees ஆகும். நம்ம ஃப்ளைட் டிக்கெட் வந்து 15 days முன்னாடி ஏர்லியராகவே நீங்கள் செக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 4,000 rupees தான் சார்ஜஸ் ஆகும். அண்ட் தென் ஷீரடி ஏர்போர்ட்லேருந்து நம்ம வந்து ஷீரடிக்கு எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டையும் வந்து பஸ்ஸஸ் வந்து விடுறாங்க. 2 buses இருக்குது. மார்னிங் ஒரு 9 o'clock, ஆஃப்டர்நூன் 2:30 ஷீரடி ஏர்போர்ட்லேருந்து ஷீரடிக்கு பஸ் அவங்க விடுறாங்க. ஏசி அகாமடேஷன், ஏசி பஸ்ஸு. ஏசி பஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர் ஹெட் வந்து 60 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஷீரடி ஹெல்த் சென்டர், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேயும் வந்து ஹெல்த் சென்டர் இருக்கும். அந்த ஹெல்த் சென்டர்ல வந்து எப்போ பஸ் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு செக் பண்ணி அந்த அதர் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நீங்கள் பாசிபிலிட்டி செக் பண்ணலாம். பஸ்ஸஸ் அவைலபிளாக இல்லைன்னா நீங்கள் ஏர்போர்ட் வெளியே வந்ததுக்கு அப்புறமாவே உங்களுக்கு வந்து கார்ஸ் அவைலபிளாக இருக்கும். அந்த கார்ஸ் வந்து பர் ஹெட் அப்ராக்சிமேட்லி 100 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் ஷீரடி ரீச் ஆகிக்கலாம். ஷீரடி மந்திருக்கு பக்கத்தில் தான் வந்து உங்களுக்கு நிறைய அகாமடேஷன் அவைலபிளாக இருக்கும். ஏர்போர்ட் வந்து கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எப்போ பிளான் பண்ணோம் அகாமடேஷன் வந்து ஷீரடி மந்திர் பக்கத்தில் அகாமடேஷன் பிளான் பண்ணிக்கோங்க. அதனால் இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 minutes நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அதன் இது வந்து அப்ராக்சிமேட்லி 16 kilometers. அது வந்து டேரக்ட் ட்ரெயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. டேரக்ட் ட்ரெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே மார்னிங் வந்து 10:10 ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகும். அந்த ட்ரெயின் வந்து 11:30 தேர்ஸ்டே அன்னைக்கு ரீச் ஆகும். இதோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா 25 hours சொல்லலாம். அண்ட் தென் வந்து அதே ட்ரெயின் வந்து ஃப்ரைடே மார்னிங் 8:25 ஷீரடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த ட்ரெயின் வந்து 9:45 நெக்ஸ்ட் டே 9:45 சாட்டர்டே வந்து சென்னை ரீச் ஆகும். நீங்கள் வெனஸ்டே ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சாட்டர்டே மார்னிங்கே வந்து நீங்கள் சென்னையில் இருக்கலாம். இந்த ட்ரெயின் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 25 hours வரும். அண்ட் தென் வந்து இந்த ட்ரெயின் நீங்கள் வந்து ஹைலி டிமாண்டட் ட்ரெயின் சொல்லலாம். நீங்கள் இந்த ட்ரெயினை பிளான் பண்ணீங்கன்னா 4 months ஏர்லியராகவே பிளான் பண்ணணும். 4 months ஏர்லியராக புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நிறைய மக்கள் வந்து ஷீரடிக்கு இந்த வீக்லி ஸ்பெஷல் ட்ரெயினை அதான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஷீரடி ரீச் ஆனதுக்கப்புறமா, ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆனதுக்கப்புறமா எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து சாய் சமஸ்தானம் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த லோகோ போட்டால் உங்களுக்கு பஸ்ஸஸ் இருக்கும். அந்த பஸ்ஸஸ் வந்து ஃப்ரீ பஸ் தான். அந்த சாய் சமஸ்தான் ட்ரஸ்ட் வந்து ஃப்ரீ பஸ்ஸஸ் விடுறாங்க. நம்ம ட்ரெயின் வரும்போது அங்கே ஃப்ரீ பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். ஃப்ரீ பஸ்ஸஸ் இருந்தால் ஃப்ரீ பஸ்ஸஸ் ப்ரிஃபர் பண்ணுங்க. இந்த பஸ்ஸஸ் அவைலபிளாக இல்லை அப்படின்னா ஷேர் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்குது. அது வந்து பர் ஹெட் வந்து 20 rupeesலேருந்து 30 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு ஷீரடி வரைக்கும் வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. இல்லை நியர்பை அகாமடேஷன் இருக்குன்னா அகாமடேஷனை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அண்ட் தென் வந்து உங்களுக்கு டேரக்ட் ஃப்ளைட்டும் கிடைக்கல, டேரக்ட் ட்ரெயின்ஸும் கிடைக்கலன்னா என்ன பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து பூனேக்கு வந்து நீங்கள் ஃப்ளைட்ஸ் மூலிமா ட்ராவல் பண்ணலாம். இதோட சார்ஜஸ் வந்து 2,500லேருந்து 3,000 rupees வரும். நீங்கள் என்ன அட்வான்ஸாக பிளான் பண்ணும்போது ஏர்போர்ட்டோ இல்லை வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து சிவாஜி நகர்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஏரியா இன் பூனேயில். அங்கேருந்து தான் வந்து ஷீரடி போன பஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். அந்த சிவாஜி நகர் ரீச் ஆகிட்டிங்கன்னா அங்கேருந்து ஃப்ரீக்வெண்ட் பேசிஸில் வந்து உங்களுக்கு ½ hour ஒன்ஸே வந்து தேர்ஸ்டே நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பஸ்ஸஸ் இருக்கும். மற்ற டேஸ்லாம் வந்து 1 hour ஒரு பஸ் இருக்கும். கவர்மெண்ட் பஸ்ஸஸ் கூட அவைலபிளாக இருக்கும். அதை பற்றின இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு சிவாஜி நகருக்கு பார்த்தீங்கன்னா 11 kilometers 30 minutes ஆகும். நீங்கள் ஓலா உபேர் சர்வீஸும் வந்து பூனேலையும் அவைலபிளாக இருக்குது. ஷீரடியில் அந்த சர்வீஸ் அவைலபிளாக கிடையாது. உங்களுக்கு வந்து சென்னையிலேருந்து பூனேக்கு வந்து டேரக்ட் ட்ரெயின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ட்ரெயின் டெய்லி பேசிஸில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை எக்ஸ்பிரஸ், இதை வந்து தாதர் ட்ரெயின் சொல்லுவாங்க. அந்த ட்ரெயின் வந்து மார்னிங் 6:45 ஸ்டார்ட் ஆகும். அண்ட் தென் வந்து அந்த ட்ரெயின் வந்து 2:20 அடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங் ரீச் ஆகும். இதான் ஷார்ட்டஸ்ட் ட்ரெயின் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மும்பை எக்ஸ்பிரஸ், இதோட ட்ரெயின் கூட இங்கே பக்கத்தில் இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து 12:20 ஸ்டார்ட் ஆகும். அந்த ட்ரெயின் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் 9:30 ரீச் ஆகும். அண்ட் தென் பாம்பே மெயில், இதுக்கு எல்லா ரயில்வே ஸ்டேஷனும் நின்றுட்டு போகிற ட்ரெயின் சொல்லலாம். அண்ட் தென் டிக்கெட் ஈஸியாக கிடைக்கிற ட்ரெயின் சொல்லலாம். இது வந்து மிட் நைட் 11:55 ஸ்டார்ட் ஆகும். அண்ட் தென் நெக்ஸ்ட் டே 12:30 நைட் வந்து ஷீரடி பூனே ரீச் ஆகும்.
இது வந்து லாங்கஸ்ட் ட்ரெயின் 24 ஹவர்ஸ் அப்ராக்சிமேட்லி 1 டே ட்ராவல் சொல்லலாம். இதில் என்னோட பெஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ப்ரையாரிட்டிஸ் பண்ண சொன்னீங்கன்னா மும்பை எக்ஸ்பிரஸ் ப்ரையாரிட்டிஸ் பண்ணுவேன். ஏன்னா இந்த ட்ரெயின் தான் வந்து பகலில் ஸ்டார்ட் ஆகுது அண்ட் தென் பகல்லேயே வந்து டெஸ்டினேஷன் ரீச் ஆகுது. நமக்கு வந்து ட்ரெயினை விட்டு இறங்குறதாலையும் அண்ட் தென் வந்து அதர் மோட் ஆஃப் புனேலேருந்து நம்ம ஷீரடி போகிறதுக்கும் பகல் டைமில் போக ரீச் ஆகும் போது நமக்கு பெட்டராக இருக்கும். இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட் ரயில்வே ஸ்டேஷன் தான் நம்ம இறங்க போகிறோம். இந்த ட்ரெயின் வந்து மும்பை எக்ஸ்பிரஸ், மும்பை தான் டெஸ்டினேஷன். இது புனேல வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 10 மினிட்ஸ் தான் ட்ரெயின் நிற்கும். நீங்கள் புனே ரீச் ஆகி புனேலேருந்து பஸ் மூலிமா ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அகெயின் நீங்கள் புனே ரயில்வே ஸ்டேஷன் வந்து சிவாஜி நகர் பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகணும். 4 கிலோமீட்டர்ஸ் தான் புனே ரயில்வே ஸ்டேஷனுக்கும் சிவாஜி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கும். அங்கேருந்து நமக்கு வந்து நீங்கள் ரெட் பஸ் மூலிமா பார்த்தா கூட நீங்கள் டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்கும், நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டேரெக்டாகவும் அங்கே பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வந்து அப்ராக்சிமேட்லி 180 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. அண்ட் தென் ப்ரைவேட் பஸ்ஸஸ்லாம் வந்து 200 to 400 வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸ்லீப்பர் பஸ்லாம் கூட 400 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் தென் நீங்கள் புனேலேருந்து ஷீரடிக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் கேட்டிங்கன்னா இது வந்து 180 கிலோமீட்டர்ஸ் வரும் அப்ராக்சிமேட்லி. அண்ட் தென் இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 4 to 5 hours ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கார் மூலிமா ட்ராவல் பண்ணுறீங்க, புனேலேருந்து இல்லை டவுன் ஜங்ஷன் மூலிமா கார் மூலிமா ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இன் பிட்வீனில் வந்து ஒரு பிளேஸ் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான கோயில், அது சனி சிங்னாப்பூர். சனி சிங்னாப்பூர் வந்து நீங்கள் போகிற வழியிலே இருந்து ஒரு 30 minutes ட்ராவலில் வந்து பார்த்தீங்கன்னா சனி சிங்னாப்பூர் ரீச் ஆகலாம். இது வந்து நம்ம திருநள்ளாறு தமிழ்நாட்டில் எப்படி ஃபேமஸோ சனி சிங்னாப்பூர் அப்பர் ரீஜனில் வந்து இது ரொம்ப ஃபேமஸ். ஒரே ஒரு கல் மட்டும்தான் இருக்கும், அந்த கல்லை வந்து பிரதிஷ்டம் பண்ணுவாங்க, இதுதான் ரொம்ப ஃபேமஸ் அங்கே. அண்ட் தென் வந்து அங்கேருந்து நீங்கள் ஷீரடிக்கும் போகிற ரூட்டு தான். நீங்கள் போகும்போது காரில் போகிறீங்கன்னா சனி சிங்னாப்பூர் போயிட்டு கூட நீங்கள் ஷீரடி போகலாம். ஜஸ்ட் நீங்கள் ட்ரெயின் பீரியட்னா இந்த ஆப்ஷன் பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து சென்னையிலேருந்து மும்பை எக்ஸ்பிரஸ் நீங்கள் கேட்ச் பண்ணிவிட்டு 12 இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகும். அந்த வந்து நீங்கள் டவுன் ஜங்ஷனில் இறங்கிடணும். டவுன் ஜங்ஷனில் இறங்கும்போது அப்ராக்சிமேட்லி 8 o'clock நீங்கள் வந்து மார்னிங் ரீச் ஆகிடலாம். அங்கேருந்து ஒரு 2 hours வெயிட் பண்ணிங்கன்னா கர்நாடகாவில் வந்து இன்னொரு ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயின் வந்து கோபர்கானுக்கு போகும். டவுன் ஜங்ஷன்லேருந்து டேரெக்டாக வந்து நீங்கள் கோபர்கானுக்கு இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து நம்ம ஷீரடி பார்க்கும். டவுன் ஜங்ஷன்லேருந்து 10:45 அந்த ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயின் வந்து கோபர்கானுக்கு வந்து அப்ராக்சிமேட்லி 2 o'clock ரீச் ஆகும். கோபர்கான் ரயில்வே ஸ்டேஷன் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகி வருது. ஏன்னா ஷீரடி போகிறதுக்கு அதர் மோட் ஆஃப் ட்ரான்ஸ்போர்ட்டேஷன், ஷீரடிக்கு வந்து டெஸ்டினேஷனுக்கு வந்து ரொம்ப ட்ரெயின்ஸ் ரொம்ப கம்மி. கோபர்கானுக்கு வந்து டெய்லி பேசிஸில் ட்ரெயின்ஸ் இருக்குது. அதில் தான் இந்த கர்நாடகா எக்ஸ்பிரஸ் வந்து நம்ம சவுத் ரீஜனுக்கு வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. டவுன் ஜங்ஷன்லேருந்து நீங்கள் ஷீரடி போகிறதுக்கு வந்து ட்ராவல் வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் கேப் அவைல் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லுவேன். ஏன்னா டவுன் ஜங்ஷன்லேருந்து நீங்கள் புனே போகிற ட்ராவல் அவைல் பண்ணுறீங்க. அண்ட் தென் புனேலேருந்து ஷீரடி வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகம், 20 kilometers அப்ராக்சிமேட்லி. இந்த ரோட்டோட கம்பேர் பண்ணும்போது அதிகம். இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 160 kilometers அப்ராக்சிமேட்லி 4 to 5 hours ஜர்னி. அண்ட் தென் வந்து நீங்கள் கோபர்கான் போயிட்டீங்கன்னா கோபர்கான்லேருந்து எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கோபர்கான் ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்ததுக்கு அப்புறமாவே உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்கும். பர் ஹெட்டாக வந்து 50 to 60 rupees சார்ஜ் பண்ணுவாங்க ஷீரடி மந்திர் போகிறதுக்கு. அங்கே தான் உங்களுக்கு அக்காமடேஷன் அவைலபிளாக இருக்கும். அந்த வந்து ஷீரடி எவ்வளோ நாள் தேவைப்படும் அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஷீரடி மட்டும் தான் போக போகிறீங்க அப்படின்னா ஒரு நாள் போதும். அண்ட் தென் வந்து நீங்கள் நியர்பை பிளேசஸ் டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா 2 to 3 நாள் தேவைப்படும் உங்களுக்கு. நியர்பை பார்த்தீங்கன்னா என்னென்ன பிளேசஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா சனி சிங்னாப்பூர் டெம்பிள் இருக்குது. அண்ட் தென் அவுரங்காபாத் எல்லோர தர்ஷன் ரொம்ப ஃபேமஸான இடம். தோனி படத்தில் கூட இந்த சீன்ஸ்லாம் வந்து எடுத்த சீன்ஸ் மோஸ்டாகவே வந்து அவுரங்காபாத் வந்து எல்லோர அந்த இடத்துல இருக்கும். அந்த நாசிக் திருங்கம்பேஸ்வர் தர்ஷனுக்கு வந்து ஒரு 5 நதிகள் வந்து செய்கிற இடம். அந்த இடத்துல நிறைய டெம்பிள்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் தென் வந்து ரிட்டர்ன் வர்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷீரடியில் வந்து உங்களுக்கு டேரக்ட் ட்ரெயின் ஆல்ரெடி நீங்கள் சொன்ன மாதிரி ஷீரடி சாய்நகர் எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயின் மூலிமா நீங்கள் கேட்ச் பண்ணிங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் 8:25 ஷீரடியில் ஸ்டார்ட் ஆகும். அந்த ட்ரெயின் வந்து சாட்டர்டே மார்னிங் 10 o'clock வந்து சென்னை ரீச் ஆகும். இந்த ஒரே ஒரு ட்ரெயின் தான் வந்து உங்களுக்கு ஷீரடியிலேருந்து சென்னைக்கு இருக்க ஒரே ஒரு ட்ரெயின். அண்ட் தென் ஆப்ஷன் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபர்கான் ரயில்வே ஸ்டேஷன். ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி ரொம்ப ஃபேமஸான ரயில்வே ஸ்டேஷன், நிறைய பேருக்கு தெரியாது தமிழ்நாட்டு மக்களுக்கு. இந்த ட்ரெயின் வந்து டெய்லி பேசிஸில் 4:25 கோபர்கான்லேருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகும். அந்த ட்ரெயின் நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து பெங்களூருக்கு ரீச் ஆகும். நீங்கள் வந்து ஷீரடிலேருந்து புனேக்கு பஸ் மூலியமாக வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் ட்ரெயின் ரெகுலர் ட்ரெயின் பாம்பேலேருந்து வர ட்ரெயின் நீங்கள் கேட்ச் பண்ணி சென்னை வரலாம். லிஸ்ட் ஆஃப் ட்ரெயின்ஸ் அதோட டைமிங்ஸும் வந்து அதோட ட்ரெயின் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். பெட்டர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சென்னை எக்ஸ்பிரஸ் மிட்நைட் வந்து ஒரு 12:10 ஸ்டார்ட் ஆகும். இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகும் சென்னைக்கு. நீங்கள் அப்பார்ட் ஃப்ரம் சென்னையிலேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் பெட்டராக இருக்கும். மதுரையிலேருந்து புனேக்கும் டேரக்ட் ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. மதுரையிலேருந்து புனேக்கு வரும்போது 2 விதமான ரூட்டில் வராங்க ட்ரெயின்ஸு.
அந்த ட்ரெயினோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது எந்த ரூட்டில் வருதுன்ற இந்த சைடில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து எந்த ரூட்டில் வருது, நாகர்கோயில், திருநெல்வேலி, கோயில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், கரூர், ஈரோடு, சேலம், அந்த ரூட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. இன்னொரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நாகர்கோயில், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், இந்த ரூட்டில் வராங்க. நீங்கள் இந்த ட்ரெயினை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் வந்து நீங்கள் வந்து டவுன் ஜங்ஷன் ரீச் ஆனதுக்கப்புறமா என்ன ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். 2 ட்ரெயின் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு கனெக்டிங் ட்ரெயினில் போகும்போது ஏர்லியராக ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா ட்ரெயின் டிலே இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்ன்றதால. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுன்னா லோக்மண்டல் எக்ஸ்பிரஸ் இருக்கும். இந்த ட்ரெயினும் வந்து ரொம்ப ஃபேமஸான ட்ரெயின். இந்த ட்ரெயினையும் நீங்கள் கேட்ச் பண்ணிவிட்டு அங்கேயும் நீங்கள் கோகர்கான்லேருந்து அந்த கர்நாடகா எக்ஸ்பிரஸை நீங்கள் கேட்ச் பண்ண முடியும். அதுக்கான ஆப்ஷனும் டிக்கெட் ட்ரெயின் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அண்ட் தென் கோயம்புத்தூர்லேருந்து எந்த ரூட்டில் வருதுன்றது ஜஸ்ட் மேப்பை ஓட்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். அண்ட் தென் வந்து நீங்கள் 2 விதமாகவும் ட்ராவல் பண்ண முடியல, உங்களுக்கு வந்து பிளான் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஐஆர்சிடிசி டூரிசமே வந்து வீக்லி பேசிஸில் வந்து உங்களுக்கு ட்ரெயின் பேக்கேஜஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த வெப்பேஜில் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் தென் வந்து நான் இப்போ ஜஸ்ட் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்போ ரீசெண்டாக என்ன ட்ராவல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஷிரடி, பண்டாரிப்பூர், அண்ட் தென் மந்திராலயம் அவங்க பிளான் பண்ணுறாங்க. அந்த போர்டிங் பாயிண்ட்ஸ்லாம் இங்கே என்னென்ன டெஸ்டினேஷன் இருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்து தெரியும். மதுரையிலேருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ட்ரெயின் சென்னை எக்மோர் வராங்க. அண்ட் தென் வந்து சென்னை எக்மோர்லேருந்து உங்களுக்கு ஷிரடி போகிறாங்க. அண்ட் தென் பண்டாரிப்பூர், அண்ட் தென் மந்திராலயமும் உங்களுக்கு பார்க்குறாங்க. அதில் ஒரு ட்ரெயின் பிளான் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த அல்டர்னேட்டிவாக கோட் கொடுத்து எவ்வளோ சார்ஜஸ்ன்னு சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் தென் வந்து வெறும் ஷீரடி மட்டும் போகிறது தான் அந்த ஷீரடி வீக்லி ஸ்பெஷல் ட்ரெயின் இருக்குல்ல, அந்த ட்ரெயின்லேயே வந்து உங்களுக்கு ஷீரடி பேக்கேஜ் வச்சுருக்காங்க. அக்காமடேஷன் வைஸ் வந்து அவங்க சார்ஜஸ் வந்து செக்ரிகேட் பண்ணுறாங்க. ட்ரிபிள் அக்காமடேஷன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மி ப்ரைஸும், அண்ட் தென் சிங்கிள் அக்காமடேஷன் வேணும்னா உங்களுக்கு அதிகமான ப்ரைஸும் கொடுக்குறாங்க. இதில் புக் பண்ணும்போது உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட்டே கிடைக்கிறனாலும் இந்த பேக்கேஜ் புக் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். இது ஒரு ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. அண்ட் தென் ரொம்ப தேங்க்ஸ் இந்த வீடியோ பார்த்ததுக்கு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இந்த ஷிரடி போகணும் பிளான் பண்ணாங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.